படிக்காம விட்டுட்டேன் நானு. ஓ, வேற யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஒரு நிமிஷம் புத்தகத்தை எடுத்து வந்துடுறேன். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. இல்லை மாதாஜி, நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்தேன், அதனால எனக்கு கிளாஸ் மிஸ் ஆயிடுத்து மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே, நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஐ திங்க் ஃபர்ஸ்ட் சாப்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லையா நம்ம? தூய பக்தி தொண்டின் குணநலன்கள் ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. எந்த சாப்டர் மாதாஜி? முதிர்ந்த பாவத்னு முதிராத பாவச் செயல்கள் அதெல்லாமே படிச்சோம் மாதாஜி அன்னைக்கு. எஸ் மாதாஜி, அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் நம்ம முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே நீங்க மாதாஜி. வாசிட்டீங்க. நம்ம டிஸ்கஸ் பண்றது வந்து அந்த முதல் இது வரைக்கும் நம்ம ஆரம்பிச்சிருந்திருக்கோம். ஓகே, நம்ம வந்து அந்த இது பார்க்கலாம். முதிர்ந்த பாவச் செயல், முதிராத பாவச் செயல். இப்ப நாம அனுபவிக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் நாம ஏற்கனவே செய்த கர்மத்தோட பலன்களை அனுபவிக்கின்றோம். அது முதிர்ந்த பாவச் செயல் அப்படின்னு பாக்குறோம். இப்ப நம்ம பண்ணக்கூடிய கர்மங்களுடைய பலன்களை எதிர்காலத்துல நம்ம அனுபவிப்போம் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு சங்கிலி தொடர் போல, நம்ம பண்ற கர்மத்தோட விளைவுகள் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. சோ இந்த பாவங்களோட காரணமாக இந்த பந்தப்பட்ட ஆத்மா பிறவிகள் தோறும் துன்பத்தை அனுபவித்துட்டே இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த பிறப்புல தன்னுடைய முற்பிறவியோட பாவச் செயல்களோட பலன்களை தான் அவங்க அனுபவிக்கிறாங்க. இப்ப செய்யக்கூடிய கர்மத்தோட பலனை அவங்க மறுபிறப்புல அனுபவிப்பாங்க. அது முதிராத பாவச் செயல் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதற்கான விஷயங்கள் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப யாராவது ஒருத்தர் வந்து தீராத பிணி, ரொம்ப நோயானா கஷ்டப்படுறாங்க, இல்ல சட்ட சிக்கல்களுக்கு ஆளாறாங்க, தாழ்ந்த குலத்துல பிறந்திருக்காங்க, கல்வி அறிவு அற்றவர்களாக இருக்காங்க, பார்க்க சகிக்காத அழகற்றவர்களாக இருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து முந்தின கர்ம பலன் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஆனா தூய பக்தர்கள் இவங்களை இது அவங்க பண்ணின கர்மத்தோட பாவத்தோட பலன் அப்படின்னு அவங்க பார்க்க மாட்டாங்க. நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. தூய பக்தர்களுக்கு வந்து இருமைகள் கிடையாது, வேற்றுமை இருக்காது. உயர்ந்த கச்சறிந்த பிராமணனையும் நாயை தின்னக்கூடிய அந்த சண்டாளர்களையும் கூட ஒரே நிலையில அவங்க பாக்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய ஒரு ஆத்மஸ்வரூபமா பாக்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க இவங்க இப்படி இப்ப அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா இவங்களோட கர்ம பலன் அப்படி நாம அவங்கள வந்து ஒரு எள்ளி நகையாடணும், இல்ல அவங்கள வந்து நாம ஒரு வேற மாதிரி பேசணும் அப்படின்னா அதனுடைய கர்ம பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால நாம அதை பத்தி மத்தவங்களுடைய இதை பத்தி நாம எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ணக்கூடாது ஆக்சுவலா. சோ அததான் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். சோ அவங்களுடைய இதுக்கு அவங்களுடைய கர்ம பலன் இப்ப நாம என்ன நிலையில இருந்தாலும் அது எல்லாமே வந்து பகவானுடைய கருணை, அந்த மாதிரியான பாவத்துல நம்ம போகணும். அது போல பக்தர்கள் தனக்கு வரக்கூடிய துன்பம் இன்பம் எல்லாத்துமே ஒரே நிலையில எடுத்துட்டு போறாங்க. எப்ப ரொம்ப இன்பமாக இருக்கும்போது ரொம்ப எலைட்டடா, ரொம்ப சிலர்லாம் ரொம்ப அப்ப யாருமே கண்ணுக்கே தெரியாது, அப்படியே பறந்துட்டு இருப்பாங்க. கஷ்டமா இருக்கும்போது அப்படியே ஒரு மூலையில முடங்கி இருக்காது. அப்படியெல்லாம் இல்ல. பக்தர்கள் நம்ம பிராக்டிஸ் இதெல்லாம் நம்ம வந்து ஏன் பார்க்கணும்? தூய பக்தர்களுடைய தன்மை. நாம நம்மளையே கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மைப்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதனால நாம் கிருஷ்ண உணர்வு பெற்றோம் என்றால் உடனே செயலிழந்து விடும். இந்த கர்மங்கள்ல இருந்து நாம எப்படி விடுவிக்கப்படுறோம் அப்படின்னாக்கா, நாம் செய்யக்கூடிய செயல்களை பகவானுடைய கருணையாக எடுத்துட்டு பண்ணும்போது மட்டும்தான் இந்த கர்மங்கள்ல இருந்து விடுதலை பெற முடியும். நெக்ஸ்ட் பேஜ் மாதாஜி, நெக்ஸ்ட் பேஜ். சோ இங்க ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தம் 14ஆம் அத்தியாயத்துல வந்து ஸ்லோகம் 19ல சொல்றார். அதுலதான் வந்து உத்தவருக்கு வந்து அவர் அருளியதை வந்து சொல்றார். அந்த நெருப்புக்கு வந்து சொல்றார் பக்தி தொண்டு அப்படின்றது வந்து எல்லா கஷ்டங்களையும் வந்து பொசுக்கி விடும் அப்படின்றத அவர் சொல்றார். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம குருக்ஷேத்திர போர்க்களத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றது, நீ வந்து போரிடணும்னு சொன்ன உடனே அவர் அந்த கிருஷ்ணருக்காக அந்த செயலை செய்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அது மட்டுமல்லாம இந்த 9 விதமான பக்தி தொண்டு ஸ்ரீமத் பாகவதம் 3வது ஸ்கந்தம் 33ஆம் அத்தியாயத்துல 6வது ஸ்லோகத்துல மேற்கோள் பண்ணப்பட்டிருக்கு. என்ன? தேவஹூதி, பகவானே எனக்கு வந்து பகவானை போல எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்ட்டு ஆஹ் தேவஹூதியும் கஷ்யப முனிவரும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட வேண்டும் போது நானே குழந்தையா வரேன்னு சொல்லிட்டு பகவானே வந்து கபில தேவராக அவங்களுக்கு குழந்தையா பிறக்கிறார். சோ அவங்க கிட்ட வந்து தேவஹூதி வந்து கேக்குறாங்க, தன் தாய்க்கு ஒரு குருவாக இருந்து செயல்பட்டாராம் கபில தேவர் அப்படின்னு பாக்குறோம். சோ அங்க வந்து அவங்க கேக்குறாங்க, இந்த பகவானை பத்தி நாம ரூப குண லீலைகளை கேக்குறது, அவங்க அந்த அவருடைய இந்த விஷயங்களை வந்து கீர்த்தனம் பண்றது, அதாவது ஓதுதல், அப்படி தொடங்கி 9 விதமான பக்தி தொண்டு இருக்கு இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், இந்த மாதிரி 9 விதமான பக்தி தொண்டு இருக்கு இல்லையா? ஆஹ் உங்களுடைய லீலைகளை யாரு வந்து தன்னுடைய செவியால கேட்டு உங்களுடைய கீர்த்தனைகளை பாடி உங்களுக்கு வணக்கங்கள் செய்து கொண்டு எப்பொழுதும் உங்களுடைய ஸ்மரணத்திலேயே இருக்காங்களோ, இப்படி 9 விதமான பக்தி தொண்டுகளை எதனை செய்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணினா கூட நாயை தின்னும் சண்டால குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் வேள்விகளை செய்யக்கூடிய தகுதிக்கு அவங்க உயர்வு பெறுகின்றார்கள். கலியுகத்துல இந்த யக்ஞங்கள் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 விஷயங்கள் வந்து கலியுகத்துல வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. சோ அதுல ஒண்ணு வந்து இந்த யக்ஞம் செய்வது. ஏன் அப்படின்னாக்கா தூய்மையான மந்திர உச்சாரணம் செய்யக்கூடிய பிராமணர்கள், தூய்மையான பொருட்கள் யாகத்துல நிவேதனம் பண்றதுக்கு தூய்மையான பொருட்கள் கிடைக்கிறதுல அந்த மந்திர உச்சாடனம் எல்லாம் நமக்கு வந்து தூய்மையாக இல்லை. அப்போ இதை வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அதுல வந்து மிருக வதை பண்றாங்க, பலி கொடுக்குறாங்க. அப்போ அந்த சத்தியோகத்துல எல்லாம் வந்து அவங்க வந்து யஜ்ஞம் செய்யும் போது அவங்க அந்த ஒரு ஒரு தாழ்ந்த நிலையில இருந்து அவங்கள அக்னிக்கு வந்து ஆகுதி கொடுக்கும் போது அவங்க கண் முன்னாடியே அடுத்த நிலைக்கு உயர்ந்து போறாங்க. நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு ஜீவாத்மா 84 லட்சம் உயிர்வாழிகளாக பிறக்குது. அப்போ இப்ப நான் வந்து ஒரு விலங்கா இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு குதிரைய வந்து யாகத்துல போடுறாங்க அப்படின்னா அவங்க கண் முன்னாடியே அந்த குதிரை வந்து அடுத்த நிலைக்கு உயர்ந்து போறத அவங்க பார்க்க முடியும். ஆனா இப்ப இந்த கலியுகத்துல என்ன பண்றாங்க, பகவானுக்கு நம்ம கடவுளுக்கு வந்து நாங்க வந்து மிருகத்தை வந்து பலியிடுறோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரை எடுத்துட்டு இவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த விஷயம். சோ இது வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த கலியுகத்துல யஜ்ஞம் வேண்டாம். சோ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் கருணையோட நாம சங்கீர்த்தன யஜ்ஞத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. வெறுமனே பகவானுடைய நாம உச்சாடனம் செய்தால் போதும் அப்படின்னு. கலியுகம் வந்து இரும்பு யுகம், நிறைய கலங்கங்கள் நிறைந்தது. ஆனாலும் தேவலோகத்துல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா வந்து பூமியை பாக்குறாங்களாம். எப்படா இந்த பூமியில வந்து பிறக்க மாட்டோமா? ஏன்னா மத்த யுகத்துல எல்லாம் மோட்சம் அடைவதற்கு நிறைய கஷ்டப்படணும். ஆனா கலியுகத்துல வெறுமனே பகவானோட நாமத்தை சொன்னாலே போதுமே அப்படின்னு. சோ இங்க வந்து பாக்குறோம், நவவித பக்தி தொண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணினா கூட, அதாவது 4 வர்ணத்தை தாண்டியும் தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. சோ இந்த நாயை தின்னக்கூடிய அந்த ஒரு சண்டால குலத்துல பிறந்தவங்க கூட வேள்விகளை செய்யக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைகின்றார்களாம். அப்ப அந்த வேள்வி செய்யவங்களுடைய தகுதி என்ன நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா? பிராமணர்களுடைய அந்த சரியான உச்சரிப்பின் மூலமாக அவங்க சொல்ற மந்திரத்தினாலேயே அங்க யஜ்ஞம் வளர்க்கப்படும் அப்படின்றத பார்க்கிறோம். தன்னால அந்த அந்த நெருப்பு வந்து அங்க மூட்டப்படுது. சோ அந்த அளவுக்கு உயர்ந்த தகுதியை பெறுகின்றார்களாம். அப்படி இருக்கும்போது கிருஷ்ண உணர்வில் உண்மையாக பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் எவ்வாறு தூய்மை அடையாது போவான்? எப்பவும் பகவானுடைய அந்த உணர்வுல நம்மளுடைய செயல்கள் இருக்கும்போது அது தூய்மை அடையாது எப்படி ஆகும்? அது சாத்தியமற்றதல்ல. ஒருவன் கிருஷ்ண உணர்விலோ அல்லது பக்தி தொண்டிலோ ஈடுபட்டு இருக்கான் அப்படின்னா அடுத்த பேஜ் போயிட்டீங்களா மதரியா? ஓகே. ஐயத்திற்கு இடமின்றி உலகியல் பாவமாகிய அனைத்து மாசுக்கள்ல இருந்தும் விடுதலை பெறுகின்றான். சோ நாம பக்தி ரசாமிரத சிந்து படிச்சுட்டு இருக்கோம். தூய பக்தி தொண்டுடைய குணநலன்கள் என்னன்னு பாக்குறோம். சோ இந்த தூய பக்தி தொண்டு செய்யறதுனால இந்த உலகில் பௌதிகமான விஷயங்கள்ல இருந்து நாம விடுதலை பெறுகின்றோம். அதனால பக்தி தொண்டிற்கு பாவ செயல்களின் அனைத்து வகையான பலன்களையும் செயலிழக்கக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்கு, அந்த ஆற்றல் இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்தன் ஓகே பகவானுடைய நாமம் சொல்லிட்டு அல்லது இந்த நவவித பக்தி தொண்டுல ஏதானும் ஒண்ணு பண்ணிட்டு எனக்கு வந்து
என்னோட பாவங்கள்லாம் போகும். ஓகே, அதுக்காக ஒரு பக்தன் வந்து பாவங்கள் செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஆஹ் பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு அதன் மூலமாக பாவத்தை செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப எச்சரிக்கையோட இங்க சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் பக்தி தொண்டு பிராக்டிஸ் பண்றவங்க. ஸ்ரீமத் பாகவதம் பக்தி தொண்டு செய்வதனால் நாயை தின்னும் இழிந்த சண்டால குலத்தில் பிறந்தவன் கூட வேதங்களில் குறிப்பிட்டப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதியுடையவன் ஆகின்றான் என்பதாகும். இதுல இருந்து இந்த நாயை தின்னக்கூடிய புலை குலத்தில் பிறந்தவன் யக்ஞம் அல்லது வேள்வி செய்த தகுந்துடையவன் என்று அல்லன் என்று தெரிகின்றது. சோ வேள்விகளை செய்யும் புரோகிதர்களே பிராமண குலம் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவன் பிராமணன் ஆகாது அவனால் இச்செயல் சடங்குகளை செய்ய முடியாது. அடுத்து இப்ப பிராமணர்கள் மட்டும்தான் இந்த வேள்வியை செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அந்த பிராமணர்கள்னா அந்த பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. நமக்கு வந்து 3 குணங்கள் இருக்கு. அதுல சத்துவ குணத்துல இருந்து எப்பவும் பகவானுடைய பக்தி தொண்டு செய்யறதுக்கு நம்ம தயார்படுத்திட்டு அந்த தூய்மையான எண்ணத்துல இருக்கவங்கதான் வந்து அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய செயல்கள் இருக்கு. அந்த செயலுக்கு ஏற்றாற் போலதான் வர்ணம் பாக்குறோம். சோ அப்படி அதுதான் வந்து பிராமணர்கள். இது நமக்கு கூட பாத்தீங்கன்னா நமக்கு வந்து முதல்ல ஹரிநாம தீட்சை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிராமண தீட்சை கொடுக்குறாங்க. சோ அப்ப அந்த பிராமண தீட்சை எடுத்த உடனே அந்த உயர்ந்த பிராமணர்கள் அப்படின்றது வந்து ஒரு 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 வர்ணம்னா அது பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. அந்த முக்குணத்துல மேலோங்கி இருக்கக்கூடிய அந்த சத்துவ குணத்திலிருந்து அடுத்த நிலைக்கு போகக்கூடியது. சுத்த சத்துவ குணத்துக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள நாம பிரயத்தனம் பண்ணணும். சோ அதுதான் வந்து ஒரு அவங்களால மட்டும்தான் இந்த சடங்குகளை தூய்மையாக செய்ய முடியும். அந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு மாறுறதுக்கு தாழ்ந்த நிலையில இருந்த ஒருத்தனால முடியுதுன்னா அது எப்படி அப்படின்னா அந்த தூயடி தொண்டுனால அப்படின்னு பார்ப்போம். சோ இங்க முன்வினை பயன் காரணமாக பிராமண குலத்திலோ அல்லது நாயை தின்னும் புலை குலத்திலோ பிறக்கின்றான். சோ இதனால முந்தைய செயல்கள் அனைத்தும் பாவ செயல்கள் எனலாம். ஆனால் அதே மனிதன் பக்தி தொண்டில் ஈடுபட்டான். யாராவது ஒருத்தர் பக்தி தொண்டுல இருந்தாங்க அப்படின்னாக்கா பகவானுடைய நாமங்களை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே அப்படின்னு அவருடைய நாமத்தை சொன்னா அவன் உடனே வேள்வி சடங்குகளை செய்வதற்கு தகுதி உடையவனாகின்றான். அப்போ பகவானுடைய நாமத்துடைய மகிமையை நம்ம இங்க பாக்குறோம். சோ அவனது பாவ செயல்களின் பலன்கள் எல்லாம் உடனே எல்லாமே வந்து அங்க வந்து கட்டுக்குள் வந்துருது. அவனுடைய பாவ செயல்கள் எல்லாம் அழிந்து போயிடுது. எப்படி ஒரு சூரியனை பார்த்த உடனே அந்த பனி மறைஞ்சு போயிடுதோ, ஒரு ஒரு தீபம் வந்த உடனே அந்த இடத்துல ஒரு இருள்ன்றது மறைஞ்சு போதும். அது போல நாம பகவானுடைய நாமத்தை ஜபிக்கிறதுனால பாவ செயல்கள் எல்லாம் ஒழிந்து விடுகின்றது அப்படின்னு பார்ப்போம். சோ இங்க பத்ம புராணத்துல பாவ செயல்களோட பலன்களை வந்து 4 வகையா சொல்றாங்க. அதாவது பலன் வந்து இன்னும் கருவாகவில்லை, பலன் விதையாக இருக்கின்றது, பலன் ஏற்கனவே முதிர்ந்து விட்டது, பலன் பெரும்பகுதி முதிர்ந்து விட்டது. இதில் மேலும் 4 வகையான பலன்களும் முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை சரணடைந்து முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் ஈடுபடுவனுக்கு உடனே இல்லாதொழிகின்றன என்றும் கூறப்பட்டுள்ளது. சோ இங்க பத்ம புராணத்துல 4 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாம செய்ததுடைய பலன் இன்னும் உருவாகல, அது வந்து இப்பதான் விதையாக இருக்கு. ஏற்கனவே அந்த பலன் வந்து முதிர்ந்த நிலையில இருக்கு அல்லது பெரும்பகுதி வந்து முதிர்ந்து விட்டது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எது பாவ செயல்களுடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இங்க பார்த்தோம்ல முதிர்ந்த பாவங்கள் முதிராத பாவங்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு ஒப்புமை போல இது சொல்லப்பட்டிருக்கு. சோ ஆனா எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் பாவத்தோட பலன்கள் கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்யும் போது அது இல்லாத போகின்றது. இது பிராக்டிக்கலா வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா நம்ம 9 விதமான பக்தி தொண்டுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரவணம். சோ எப்பவுமே பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து நாம கேட்கும் போது என்ன ஆகுது, இந்த பௌதிகமான விஷயங்கள்ல நாம போறது கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய அவரை பத்தி கேட்கறதுனால எப்பவும் அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும். அப்ப இந்த பௌதீக ஈடுபாடுகள் எல்லாம் குறைகின்றது. அப்ப ஆன்மீகத்துல நம்ம முன்னேறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சோ இந்த பெரும்பகுதி முதிர்ந்த என்று கூறப்பட்ட பலன்கள் இன்று ஒருவன் அனுபவிக்கும் துன்பங்களை குறிப்பிடுகின்றது. இப்ப நாங்க கஷ்டப்படுறாங்களே அது முதிர்ந்த பலன் அப்படின்றத பார்க்கணும். விதையாக இருப்பவை என்னும் பலன்கள் உள்ளத்தின் உள்ளே இருப்பவை ஆகும். அங்கே விதைகளை போன்று ஒரு குறிப்பிட்ட பாவ விருப்பங்களில்
இருப்பும் இருக்கின்றது. கூடம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு அவை பெரும்பாலும் விதையினை உருவாக்க தயாராகிவிட்டன அப்படின்றது சொல்லுது. சோ அல்லது விதையின் பலனை உருவாக்க தயாராகிவிட்டன என்றோ பொருளாகும். முதிராத பலன் என்பது விதை இன்னும் உருவாகாததை குறிப்பிடுகின்றது. சோ நான் ஏற்கனவே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்து அதோடைய பலனை அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது அந்த விதை. அதே சமயத்துல செயல் செய்தாச்சு, அதனுடைய பலனை அனுபவிக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்காது, முதிராத பலன். சோ பத்ம புராணத்தின் இந்த கூற்றிலிருந்து உலகியல் குற்றம் மிக மிக நுண்ணியது அப்படின்னு அறிதல் வேண்டும். சோ இந்த லோகத்துல குற்றம் பண்றது ரொம்ப நுண்ணியமான ஒன்று. அதனுடைய ஆரம்பம், முதிர்ச்சி, பலன்கள் என்பவையும் அப்பலன்களினால் ஒருவன் அனுபவிக்கும் துன்பங்களும் வெறும் ஒரு பெரும் சங்கிலியில் உள்ள கண்ணிகள் ஆகும். சோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம கிருஷ்ண புத்தகத்துல அவருடைய லீலையில படிச்சிருப்போம். நிருகா அப்படின்ற ஒரு அரசன். நிருகான்ற அரசர் அவர் சத்திரியன் அரசர். அப்போ நமக்கு 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? தானம், தவம், யஜ்ஞம் பண்ணணும். எந்த வர்ணத்துல இருந்தாலும் எந்த ஆசிரமத்துல இருந்தாலும் நம்ம 3 பண்ணணும். அப்ப அவர் என்ன பண்றார்? ஒரு அரசன் தன்னுடைய பிரஜைகளை நல்லா பாதுகாக்கணும், பிராமணர்களுக்கு தானம் பண்ணணும். அவர் நல்லதுதானே பண்ணியிருக்காரு. அப்புறம் எதுக்கு அவருக்கு சாபம் கிடைச்சது அப்படின்னாக்கா, அவர் கிருஷ்ணரை பத்தின இதெல்லாம் கேட்கிறாரு. ஆனா அத இது ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான போக்கு அவர்கிட்ட இருந்தது. அதனுடைய பலன்தான் அடுத்த பிறவில் அவர் பள்ளியாக போனார். இருந்தாலும் அவருடைய தர்ம பலன்கள், அதனுடைய புண்ணியம், தர்ம செயல்களை செய்தோட புண்ணியம், அந்த கிருஷ்ண பக்தியில இருந்தாலும் அவர் என்ன நினைச்சாரு? அது ஒரு அபராதம். இதை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றாங்க. கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், அவருக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்றது கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றாங்கன்னு அவர் நினைச்ச அந்ததுடைய பலன் அவர் பாத்தீங்கன்னா அடுத்த பிறவில ஒரு பள்ளியாக பிறக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்க பாக்கோம். சோ ஒரு செயல் செய்தோம், பாவ செயல்னா இங்க நம்ம அதனுடைய பலனை ஆரம்பம், அது முதிர்ந்தாச்சு, அதனுடைய பலன்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அந்த பலன்களினால் ஒருவன் அனுபவிக்கும் துன்பங்களும் ஒரு பெரும் சங்கிலியில் உள்ள கண்ணிகள் ஆகும். அதுல ஒரு எப்படி இப்போ ஒரு சைக்கிள் செயின் எடுத்துட்டு அதுல ஒரு கண்ணியா இருக்கு இல்லையா? அது போல நான் பண்ற ஒரு செயலுக்கும் பலனை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். சோ அது பாத்தீங்கன்னா இப்பதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் அபராதம், அடுத்தவங்களை பத்தி பேசுறது பண்ணிக்கிட்டே நிறைய அதை செய்து கொண்டே இருக்கும்போது அது ஒரு காலகட்டத்துல என்ன ஆகுது? நமக்கே வைணவ அபராதம், வைணவர்களுக்கு செய்யக்கூடிய அபராதம் நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு நம்ம எச்சரிக்கின்றார். என்னதான் பக்தியில ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க அப்படின்னாலும் வைணவ அபராதம் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு பூங்காவனம், ஒரு பார்க்கு, அந்த பூங்காவனத்துக்குள்ள ஒரு மத யானை உள்ள போச்சுன்னா என்ன பண்ணும்? எல்லாத்தையும் அழிச்சு நாசம் பண்ணிடும் இல்லையா? ஏன்னா அதுக்கே புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கு, மதம் பிடித்த யானை. அப்ப அது என்ன பண்றோம்னு அதுக்கே தெரியாது. அப்ப அந்த பூங்காவனத்தை, அழகிய பூங்காவனத்தை ஒரு பெரிய தவறா என்ன சொல்றது, ஒரு பெரிய கொடுமையான இடமா மாத்திடுது இல்லையா? அது போல அந்த தூய பக்தியில நாம என்னதான் உயர்ந்த நிலையில இருந்தாலும் வைணவர்களுக்கு செய்யக்கூடிய அபராதம் சோ அது நம்மள என்ன பண்ணும்? அப்படியே தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வந்துடும். சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, அதனால வைணவ அபராதம் இருக்கவே கூடாது. நான் ஜஸ்ட் இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். சோ இப்ப நம்ம செய்யக்கூடிய பாவம், அதனுடைய அந்த ஆரம்பம், முதிர்ச்சி அடைகின்றது, அதனுடைய பலன்கள். சோ அவர் என்னதான் தர்ம காரியங்களை செய்தாலும் எங்க கிருஷ்ணரை இங்க மிகைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னு அவர் நினைச்சதுடைய பலன் அது ஒரு காலகட்டத்துல முதிர்ந்து என்னவா இருக்கு? 2 பிராமணர்களுக்கும் ஒரே பசுவை கொடுத்து அவங்க சாபம் கொடுக்குறாங்க. அதுதான் முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, பகவானை தவறாக நினைச்சது. பலன் என்னது? அடுத்த பிறவில அவர் என்ன பண்றார்? பலியாக பிறக்கிறார். ஆனாலும் தூய பக்தர்கள் கொடுக்கக்கூடிய சாபம் கூட ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு பார்க்கணும். அதனுடைய பலன் என்ன ஆகுது? அடுத்த பிறவில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஸ்பரிசம், அவருடைய கைப்பட்டு அவர் என்ன பண்றாரு? முக்தி அடைகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க ஏதாச்சும் ஒரு நோயினால் பீடிக்கப்படும் பொழுது அந்நோயின் மூலம் அது எவ்வாறு முற்றுகின்றது என்று அந்நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிப்பது எப்போதும் கடினமாகவே இருக்கின்றது. எனினும் ஒரு நோயினால் விளையும் துன்பம் உடனே திடீரென்று தோன்றுவதில்லை. உண்மையில் அதற்கு சிறிது கால அவகாசம் இருக்கின்றது. அழகா பிரபுபாதர் சொல்றாரு,
திடீர்னு நமக்கு ஒரு நோய் ஒண்ணு வருது அப்படின்னா நம்ம இது பண்ண முடியும். அது நம்ம உடம்புக்குள்ள வருது. அதுக்கு உண்டான என்ன சொல்றது, அதுக்கும் ஒரு லைஃப் சைக்கிள் இருக்கும். அது நம்மளோட உடம்புலயே வந்து செய்யுது. அதை வந்து எக்ஸிபிட் பண்ணும். சயின்ஸ் சிம்டம்ஸ் காட்டும். அது ஏதாவது நமக்கு வந்து அந்த நோய் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பலன் எல்லாரும் கொரோனால வந்து ஒரு பெரிய கண்டிப்பாக அதுல வந்து எனக்கு வரலன்னு யாருமே சொல்லவே முடியாது. சோ நம்ம என்ன பண்றோம், அந்த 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 இதை எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். நாம எக்ஸ்போஸ் ஆகுறோம். மேபி நம்ம பாவ செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த எக்ஸ்போஸ் ஆகுறதுனால அது என்ன பண்ணுது, நமக்குள்ளார வந்து அந்த நோய் கிருமி வந்து பன்மடங்கா வருகின்றது. அதனுடைய இம்பாக்ட், அது இன்குபேஷன் பீரியட்னு சொல்லுவோம். ஸோ அது அது நம்ம உள்ளாரையே வளர்ந்து அதனுடைய தன்மைகளை வெளிப்படுத்துறதுக்கு அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அறிகுறிகளை வந்து வெளிப்படுத்துது. அது முதிர்ச்சி அடைந்து அதனுடைய பலன்களை கொடுக்குது. கடைசியா நம்ம டயக்னோஸ்ட் வித் கோவிட் அப்படின்னு பாக்குறோம். ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக. ஸோ அததான் இங்க பிரபுபாதர் அழகா நமக்கு பிராக்டிக்கலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நோய் உடனே வர்றது கிடையாது. அது உள்ள வந்து அதுக்கு உண்டான நேரம் எடுத்து அது முதிர்ந்து அந்த துன்பத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ உண்மையில் அதற்கு சிறிது கால அவகாசம் இருக்கின்றது. மருத்துவத்துறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு மருத்துவர் தொற்று நோய் பரவாம இருக்கிறதுக்கு நமக்கு தடுப்பூசி எல்லாம் போடுறோம் இல்லையா, வேக்சின் போடுறோம். அது போல நம்மளுடைய பாவ செயல்களின் பலன்கள் எல்லாம் விதைகள் என்னும் அனைத்தும் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு அந்த ஊசியாக இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய கிருஷ்ண உணர்வு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? சோ இத வந்து சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 16வது ஸ்லோகத்துல அஜாமிலன் என்பவனோட சரித்திரத்தை கூறுகின்றார். இதுல எல்லாருக்கும் வந்து அஜாமிலனுடைய கதை தெரியும். சோ அஜாமிலன் ரொம்ப நல்ல ஒழுக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். முதல் நமக்கு வந்து என்னது, பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், சந்நியாசம், அந்த 4 ஆசிரமங்கள். சோ பிரம்மச்சரியம், அதுல வந்து அவர் சாஸ்திரங்களை தெரிஞ்சுக்கிறார். நல்ல பிராமணராக இருந்தார். அவருக்கும் திருமணம் ஆகுது, கிரகஸ்தராகிறாரு. ஒரு நாள் பகவானுக்கு வந்து பிரார்த்தனை அர்ச்சனை பண்றதுக்காக பூக்களை பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போறார். அங்க போகும்போது பார்த்தா ஒரு விலை மாதுவ வேற ஒருத்தவங்க கூட இருக்கிறத, தவறான நிலையில இருக்கிறத அவர் பாக்குறார். சோ அவரு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட வந்து அதுக்கு உண்டான தீர்வு கேட்டுருக்கலாம், இல்ல மனைவி கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். அத மாறி இவர் என்ன பண்றாருனாக்கா எல்லாத்தையும் விட்டுட்டாரு. அந்த அம்மா பின்னாடியே போயிட்டார். அதனுடைய பலன் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து 80 வயதுல 10ஆவதா ஒரு குழந்தை பிறகு அவங்க கூட போனதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் எல்லா தவறுகளையும் செய்ய ஆரம்பிக்கிறார். எந்த அளவுக்கு உயர்ந்த பிராமணனாக இருந்தாரோ இப்ப எல்லா தவறுகளையும் செய்ய ஆரம்பிக்கிறார். கொள்ளை அடைக்கிறது, கொலை செய்யறது, திருடுறது எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு 10ஆவதா ஒரு குழந்தை பிறகுது. அப்போ அங்க ஒரு இந்த ஸ்ரவண மாசம் 4 மாசம் மழை இருக்கும் இல்லையா, அப்போ வந்து பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து சாது சங்கம் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பகவானுடைய நாம ரூப குண லீலைகள், ஸ்ரீமத் பாகவதம், மற்ற புராணங்கள்லாம் படிச்சு அதுல அவங்க லயித்து போவாங்க. அப்ப அவங்க வரும்போது அந்த கிராமத்துக்கு வரும்போது கேக்குறாங்க, இங்க யாராவது பிராமணர் இருக்காரா அப்படின்னு. ஏன் அப்படின்னாக்கா, அவங்க வந்து பிராமணர்கள் வந்து தூய்மையான நிலையில இருக்கிறதுனால அவங்க வீட்டுல சாப்பிடுறதுக்காக, பிரசாதம் எடுத்துக்கிறதுக்காக அவங்க கேக்குறாங்க. அப்ப அவங்க இருக்கவங்க சொல்லுவாங்க, இந்த ஊர்ல ஒருத்தர் தான் இருக்காரு, அவர் ஊருக்கு வெளிப்புறத்துல இருக்காரு, ஆனா அவர்கிட்ட அந்த குணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு. இருந்தாலும் இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. இவங்க வந்த நேரம் அந்த குழந்தை பிறந்திருக்கு. அவருக்கு முந்தைய இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையில அவர் கடைபிடித்ததுடைய பலன் என்ன ஆகுதுன்னா, அவங்க கிட்டே கேக்குறாரு, குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலாம் அப்படின்ட்டு. பகவான் எப்படியெல்லாம் நமக்கு வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவங்க சொல்றாங்க, எப்பவுமே பக்தர்கள் வந்து பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்றாங்க, நாராயணான் பேரு வை அப்படின்றாங்க. சோ அவரும் நாராயணான்னு சொல்லியாச்சு. மூச்சுக்கு 300 தடவை அவர் வந்து நாராயணா நாராயணா. அந்த குழந்தை மேல அவருக்கு ஒரு அன்பு, அவ்வளவு ஒரு அன்பு. இத்தனை வயோதிகம் 80 வயதுல வந்து 10ஆவதாக ஒரு குழந்தை, அதுவே வந்து தவறான ஒரு விஷயம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் குழந்தைய வந்து நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டுட்டே இருக்காரு. 88 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. எல்லா பாவ செயல்களும் செய்து வயது முதிர்ந்து படுக்கையில இருந்தாச்சு, ஒன்னும் செய்ய முடியல அவருக்கு. எப்பவுமே அந்த குழந்தை மேல ஆசை இருக்கிறதுனால அவருடைய பேரை சொல்லிட்டே இருக்காரு. சோ மரணம் வரப்போகுது. அப்போ வந்து ஆயுட்காலம் வந்து 100 வருடம். ஆனா இவர் பண்ணின பாவத்தோட தன்மையை தாங்க முடியாம என்ன பண்றாங்க, யமதூதர்கள் ஓடி வந்து இவரை கூட்டிட்டு போகணும்னு வராங்க. அவங்கள பார்த்த உடனே அவங்கள பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்காங்க.
அவங்கள பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, பயத்துல நாராயணா நாராயணான்னு கத்துறாரு. எப்ப பகவானுடைய நாமத்தை வந்து அவர் ஜபம் பண்ண உறக்க பேசின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா விஷ்ணு தூதர்கள் ஓடி வராங்க. இதெல்லாம் அவர் பாக்குறாரு. அவர் அந்த மரண படுக்கையில இருக்காரு, வயசாயிருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல, சக்தி இல்ல. இங்க இவங்களை பாக்குறாரு, யம தூதர்கள், அவங்கள பார்த்தா ரொம்ப கொடூரமாக இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா ரொம்ப அழகான ரூபத்துல விஷ்ணு தூதர்கள். 2 பேருக்கும் அங்க வாக்குவாதம் நடக்குது. அப்ப இவங்களே யம தூதர்களே இவங்களை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. யாருப்பா நீங்க? இவர் வந்து நாங்க கூட்டிட்டு போனோம் அப்படின்னுட்டு. அதுக்கு உடனே அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு வந்து தர்மம்னா என்னன்னு தெரியுமா? நீங்க வந்து இவர் எவ்வளவு கொடுமைகள் பண்ணியிருக்கான், எவ்வளவு கலங்கங்கள் இருக்கு தெரியுமா, எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்னு. அப்ப அவர் வந்து சொல்றாங்க விஷ்ணு தூதர்கள், நீங்க முதல்ல தர்மத்தை படிச்சுட்டு வரணும். எந்த ஒரு பாவ செயல்கள் செய்திருந்தாலும் மரணிக்கும் தருவாயில பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை எவன் ஒருவன் கேட்கின்றானோ அல்லது சொல்றாங்களோ, அவங்களுக்கு வந்து அவருடைய ஸ்மரணத்துல இருக்காங்களோ, அவங்க வந்து வைகுண்டம் தான் அழைத்து செல்லப்படுவார்கள். நாம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? சோ அத சொன்ன உடனே இவங்க 2 பேருக்கு நடக்கக்கூடிய அந்த சம்பாஷணைகளை வந்து அவங்க பாக்குறாங்க. அவங்க 2 பேருக்கு நடக்கக்கூடிய வாக்குவாதங்களை வந்து அஜாமிலன் பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு வந்து புரிகின்றது. அப்ப விஷ்ணு யமதூதர்கள் சொல்றாங்க, அரே அவன் வந்து நாராயணரை கூப்பிடல, அவன் கூப்பிட்டது அவனோட பையனை தான் கூப்பிட்டார் அப்படின்னு. அதுவும் பகவானுடைய நாமத்துக்கு உண்டான அந்த பவர், எவ்வளவு ஒரு கருணை வாய்ந்தவராக இருக்கார் பகவான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சோ இங்க பகவான அழைக்காவிட்டாலும் கூட, ஆனா அவன் வந்து சுத்த நாமத்தை அவன் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த நாமத்தை சொன்னா எனக்கு இந்த பலன் கிடைக்கும்னு அந்த பலனெல்லாம் எதிர்பார்க்கல அவரு. தன்னோட பையனை தான் கூப்பிட்டிருக்காரு அவர். ஆஹ் நம்ம வந்து குரூக்கடா நினைப்போம் இல்லையா, நம்ம இதை பண்ணா அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் நினைக்கல. தன்னுடைய மகனை தான் கூப்பிட்டிருக்காரு, அன்போட பெருக்கால. அதனால அவர் என்ன சொல்றாரு, அவன் வந்து குற்றமற்ற நிலையில பகவானுடைய நாமத்தை சொல்லியிருக்காரு. அதனால இவரு வைகுண்டம் தான் போகணும் அப்படின்றத சொல்றாரு. சோ இதெல்லாம் கேட்ட உடனே அப்பதான் அஜாமலனுக்கு தான் செய்த பாவங்கள் எல்லாம் என்னன்னு புரியுது. அடுத்த நிமிஷம் அவங்க காணாம போயிடுறாங்க. இவருக்கு 88 வயசு, இன்னும் 12 வருடங்கள் இருக்கு இல்லையா? உடனே இவர் என்ன பண்றாரு, ஆசிரமம் போய் அங்க வந்து பக்தி தொண்டு செய்து அங்கிருந்து அவர் வந்து வைகுண்டம் போறார் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுதான் வந்து இந்த கதை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாராருக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறீங்க இந்த கதை? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம், அந்த கதையை தான் இங்க வந்து சொல்றாரு. அவர் நாராயணான்னு சொன்ன அடுத்த நிமிடம் வந்து பகவான் வந்து விஷ்ணு தூதர் நம்ம பார்த்தோம் இல்லையா, 5 விதமான முக்தின்னு பார்த்தோம். பகவானை போலவே இருப்பாங்க அப்படின்னு. சோ அந்த விஷ்ணு தூதர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அவரை காப்பாற்றினார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க சுகதேவ கோஸ்வாமி பாவ செயல்களுக்கு பரிகாரமாக தானம், தபம், வேள்வி போன்றவை இருக்கின்றன. அதுக்காக தான் எந்த வர்ணம் எந்த ஆசிரமம் இருந்தாலும் நாம தானம், தவம், யக்ஞம் செய்யணும். சோ தானம் சரியான பாவத்துல நான் வந்து தானம் பண்றேன். கொரோனா டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் அதை இப்பெல்லாம் பாருங்க, சின்னதா ஏதாவது பண்ணா கூட ஒரு பெரிய பிளக்ஸ், ஒரு கோவிலுக்கு ஒரு டியூப்லைட் வாங்கி கொடுத்துட்டு அந்த டியூப்லைட் ஃபுல்லா அவங்களுடைய பேரை எழுதி வச்சிருவாங்க. அவங்க வம்சமே அங்க வந்துரும். அப்ப அந்த அந்த அது எதுக்கு அவங்க வந்து வாங்கி கொடுத்தாங்கன்றதே தெரியாம போயிடும். பகவான் அனைத்துமே அவருடையது, அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறோம், இல்ல அவரோட ஆசீர்வாதத்தால் நமக்கு கிடைக்குது. ஆனா அதை திருப்பி அவருக்கு நம்ம பண்றதுக்கு கூட நான் பண்றேன் அப்படின்ற ஒரு கர்வம் நமக்கு இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி இல்லாம சரியான சத்துவ குணத்தில், சரியான குணத்தில், சரியான நபர்களுக்கு சரியான இடத்துல நாம வந்து நேரத்துல தானம் பண்ணணும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம் அது. ஏன்னா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு, நீங்க ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தம் படிச்சீங்கன்னா அதுல தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வசிஷ்டர் ஸ்ரீ ராமபிரானுக்கு குருவாக இருந்தாருன்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? அவரால்தான் இவருக்கு வந்து சீதாமாவோட திருமணம் எல்லாம் நடக்குது. அவருதான் காட்டு கூட்டிட்டு போனார். அந்த லீலையெல்லாம் பாக்குறோம். அப்படி ஒரு உயர்ந்த நிலையில இருந்து ரிஷி அவர் என்ன பண்றாருன்னா, ஸ்ரீமத் பாகவதம் 9வது ஸ்கந்தத்துல நீங்க வந்து பாப்பீங்க. அதுல வந்து மனுவுடைய அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். மனுவுடைய வம்சம் பெரிய இது போயிட்டு இருக்கும். அதுல நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்குவோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசர் என்ன பண்றாருன்னா பசு பராமரிக்கிறது வந்து எவ்வளவு ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இரவு முழுவதும் வந்து தூங்க மாட்டாங்களாம்.
இரவு முழுவதும் தூங்காம பசுக்களை பாதுகாக்கிறத தான் அவருடைய கடமை. அது மட்டும்தான் பண்ணியிருக்காரு அவர். அப்போ அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு, அப்படிப்பட்டவங்களுக்கு சந்ததிகள் கிடையாது. அப்போ அவர் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு தூரம் அங்க அர்ப்பணிச்சிருக்காரு. அவருடைய குரு வந்து வசிஷ்டர், அந்த அந்த வம்சத்தோட குரு. அப்ப ஒரு நாள் இரவுல என்ன ஆச்சு, அங்க ஒரு புலி வந்திருக்கு. அதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த பசுக்கள்லாம் இருட்டுல அப்படியே கதறி ஓடவும் அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய வாள் எடுத்து அதை கொன்ற அந்த வாள் எடுத்து அதை வெட்டுறாரு. அங்க ரத்தம் தெறிக்கிறது. ஆக்சுவலா அந்த ஒரு பசுவோட தலையை தெரியாம கட் பண்ணிடுறாரு. ஒரு புலியோட காது மட்டும்தான் அதுல வந்து கட் ஆயிருக்கு. அவர் நினைச்சிட்டாரு, ஓகே நம்ம வந்து புலியை கொன்னுட்டோம் அப்படின்னு. புலி தெரிச்சு ஓடிடுது. காலையில பார்த்தா பசு வந்து கொன்னு இருக்காரு. தன்னுடைய வாழ்க்கைய வந்து பசு பராமரிப்புக்காக செலவிட்ட ஒரு அரசர் மனசு சரியில்லை, அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இது, நம்ம என்ன பண்றதுனே தெரியல. வசிஷ்டருக்கு பயங்கர கோபம் வந்துருது. உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சாபம் கொடுத்துடுறாரு அந்த அரசனுக்கு. அவங்களுடைய வம்சத்தையே பாதுகாக்க வேண்டிய வசிஷ்டர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னாக்கா, அவருக்கு வந்து நீ அடுத்த பிறவில சூத்ரனாக பிறப்பாய், எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. ஒண்ணுமே அவர் பேசல, மௌனமாக இருக்கார். அதாவது அந்த பக்தர்கள் அவங்களுடைய பாவம் என்னன்றத நம்ம பாக்குறோம். சித்திரகேது அரசரும் கூட அப்படித்தான். உடனே அவர் என்ன பண்றாரு, அதை ஏத்துட்டு அவர்கிட்ட எதுவுமே எந்த வாக்கு எதுவுமே இது பண்ணல. உடனே அந்த அரசாங்கம் எல்லாத்தையும் விட்டுடுறார். அந்த அந்த உடல் சார்ந்த உறவுகள் எல்லாம் விட்டுடுறார். பக்தி மட்டும்தான் வந்து கிருஷ்ண உணர்வுல என்ன பண்றாரு, எல்லாமே வந்து அந்த வானப்பிரஸ்த நிலையை எடுத்துக்கிறார். ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு வந்து கொழுந்து விட்டு எரியுது. இந்த உடல் எதுக்கு இனிமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த அந்த இதோட சேர்ந்து அந்த காட்டுல போய் அவரு அந்த அந்த நெருப்பு எரியுது, அதோட போய் அவரு உள்ள நுழைஞ்சிடுறாரு. இந்த உடல் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னுட்டு. அதனுடைய பலன் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அவர் சூத்திரனாக இன்னொரு பிறவி எடுக்கவே இல்லை. எப்பவும் அந்த கிருஷ்ண உணர்வில் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து, ஏன்னா நம்ம பாக்குறோம் இல்லையா, நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயத்தை கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவ விஷயம் நமக்கு நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மன் ஹிதாய ஜெகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. பகவானுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பசுக்களை பராமரிப்பதும் பிராமணர்களை பராமரிப்பதும் அப்படின்னு பாக்குறோம். நீங்க அவருடைய லீலைகளை வந்து பாப்பீங்க. தன்னுடைய மகன் வந்து பிராமணரால சபிக்கப்பட்டதும் கூட அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா பிராமணர்களை வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, அவமானப்படுத்துவது தவறு. தன்னுடைய மகனாகவே இருந்தார். சாக்ஷாத் பகவான் அவதரிக்கின்றார். அவருடைய வம்சம் 108 மனைவி, 16,108 மனைவிமார்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 10 குழந்தைகள். அதுல வந்து ஒரு மகன் வந்து ஒரு பிராமணரை வந்து அவர் கிண்டல் பண்றார். ஒரு ரிஷியை வந்து அவர் கிண்டல் பண்றார். தன் வயித்துல என்ன குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப அவர் வந்து கோவத்துல என்ன பண்றார், சபிக்கிறார். உன் வயித்துல இருக்கு இல்லையா, இது மூலமாதான் உன் வம்சமே அழிய போகுது அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரியும் அது வயித்துல இருந்தது ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா இவங்க வந்து மறைச்சு ஒரு வயிற்றுல சும்மா எதையோ அந்த உலக்கைய வச்சுட்டு அவங்க வந்து இது பண்றாங்க. சோ அந்த கதையெல்லாம் நீங்க அதுல படிப்பீங்க. பேக் டு த பாயிண்ட். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, அந்த தூய பக்தர் என்ன பண்றாருனாக்கா, தன்னுடைய குரு வந்து அவருக்கு வந்து சாபம் கொடுத்துட்டார் இல்லையா, உனக்கு அடுத்த பிறவி சூத்ரன் ஆகன்ட்டு. அது அவருக்கு கிடைக்கல. நேரா அவர் வந்து பகவான் இடத்துல போயிடுறார். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னாக்கா, வசிஷ்டர் ஒரு அந்த குருவாக இருந்தாலுமே கூட அவர் வந்து ஒரு இந்த ஸ்மிரார்த்த பிராமணர்கள், அதாவது வேதத்துல சொல்லப்பட்டது போல சடங்குகள் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அதுல ஏதாவது பலன் எதிர்பார்க்கறது, தன்னுடைய சீடர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பௌதிகமான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, சோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கைமாறாக அதுல மேல பற்று வைக்கிறது. ஒரு அரசருக்காக அவங்க யஜ்ஞங்கள்லாம் சாஸ்திரத்தை சொல்லப்பட்டது போலவே எல்லாம் பண்றாங்க. ஆனா அதுல வரக்கூடிய ஒரு பலன். சோ இந்த மாதிரி ஒரு நம்ம யார்கிட்டயாவது நாம வந்து அவங்களுடைய கர்மங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒரு விளைவு, ஒரு தானம் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அவங்களுடைய கர்மம் இருக்கு இல்லையா, அதனுடைய பலன் நமக்கு கண்டிப்பாக வரும். சோ அததான் நம்ம இங்க வந்து பாக்குறோம். சோ தானம் நம்ம கொடுக்கறது சரியான குணத்துல, சரியான நேரத்துல, சரியான நபர்களுக்கு தானம் கொடுக்கணும். நம்ம இப்ப அந்த ரோட்ல எல்லாம் போகும்போது நிறைய பேர் வந்து யாசகம் கேட்பாங்க.
உடனே நம்ம மனசு இது பண்ணி என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். அடுத்த நேரம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு மதுபான கடையில போய் நிப்பாங்க. அப்ப அதனுடைய விளைவுகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம மேல நமக்கு கண்டிப்பாக வரும். அதே இடத்துல அப்ப நான் என்ன பண்றது, கிருஷ்ண பிரசாதம் கொடுங்க, உனக்கு பசி தானே, இந்தா இதை எடுத்துக்கோ. அவங்கள ஒரு தடவை பகவானுடைய நாமத்தை சொல்ல வைக்கலாம். அவங்க சிலர்லாம் வந்து ரொம்ப கோவப்பட்டு நம்மளை திட்டுவாங்க, பரவாயில்ல, அதுக்காக நானும் அந்த பாவத்தோட இதை எடுத்துக்கிறதா என்ன, பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்க இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு, நீங்க டெம்பிள் இருக்கிற இடத்துக்கு அவங்கள வர சொல்லலாம். நம்மளுடைய பிரபுபாதருடைய லீலையில நம்ம பாக்குறோம், ஒருத்தர் திருடுறதுக்காகவே வந்து வர்றாரு. ஏன்னா பிரபுபாதர் வந்து ஒரு தடவை கிளாஸுக்கு கொடுக்கும்போது அவருடைய கையில வந்து இந்த வாட்ச் பாக்குறாரு, இது நல்ல காசு போகுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அங்க போய் இவர்கிட்ட இருந்து இந்த வாட்சை வந்து நம்ம லூட் பண்ணோம், திருடனும் வர்றாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களுடைய சங்கம், அவங்களுடைய பக்தி தொண்டு என்ன ஆகுதுன்னா, அந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாரு, அவர் தூய பக்தனாகவே மாறிடுறாரு. அதனால ஒரு தடவை வந்து அவர் வந்து பிரபுபாதர் வந்து எல்லாரும் முன்னாடியும் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அவரை கூப்பிடுறாரு, வா குழந்தைன்னு கூப்பிட்டுட்டு தன்னோட கையில இருந்த வாட்சை கொடுத்துறாரு. அவர் அப்படியே நெகிழ்ந்து போனாராம் அந்த பக்தர். அப்ப வந்து சொன்னார், நான் இந்த வாட்சை திருடுறதுக்காக தான் இந்த கோவிலுக்கே வந்தனே நானு, ஆனா என்னுடைய என்னுடைய மனநிலையே மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ இங்க என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, இந்த தானம் அப்படின்னு எடுக்கும்போது நாம வந்து, ஓ நான் என்னுடைய இதுல வந்து ஒரு பங்கு கொடுக்குறேன் அப்படின்ற அகங்காரம் வேணாம். நமக்கு இந்த நேரத்துல இந்த மாதிரி நம்மளுடைய செயல்களை செய்யறதுக்கு பகவான் ஒரு வாய்ப்பு அமைச்சிருக்கார். அதுதான் வந்து சரியான புரிதல். நான் வந்து இவ்வளவு காசு கொடுத்திருக்கேன் டெம்பிளுக்கு, பகவான் நம்ம கொடுக்கறத வச்சு அவருக்கு ஏதாவது இதாக போதா, இல்ல அந்த பக்தர்களுக்கு ஏதாவது இல்ல. இதெல்லாம் ஏன் அமைக்கப்பட்டிருக்குன்னா, நம்மளுடைய கர்மங்களுடைய பலன்களை குறைக்கிறதுக்காக அப்படின்றத இங்க தெளிவா சொல்லியிருக்காரு பிரபுபாதர். சோ இந்த சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், பாவ செயல்களுக்கு பரிகாரம் தான் இது. தானம் கொடுக்கறதும், தவம் செய்வதும், இந்த உடல் மனம் வாக்கு சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய ஒரு சின்ன என்ன சொல்றது, முக பாவனையால கூட பக்தர்களை வந்து கஷ்டப்படுத்த கூடாது. சரி, பக்தர்கள் யாரு, பகவானுடைய நாமத்தை ஒரு முறை சொன்னாலும் அவங்க பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனால தேவையற்ற அந்த வேள்வி, சோ தானம் வந்து சரியான நபர்களுக்கு சரியான குணத்துல சரியான நேரத்துல நாம கொடுக்கணும். தவம் நம்மளுடைய உடல் மனம் வாக்கு அது மூன்றையும் பயன்படுத்தி எப்படி அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம சரியான உணர்வுல நம்மளுடைய செயல்கள் இருக்கிறது. யக்ஞம் என்னவது, பகவானுடைய நாமத்தை நாம ஜபிக்கிறது. இதனால மட்டும்தான் வந்து நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய பாவ இச்சை விதையினை நீக்கிவிட முடியாது என்றும், அதுவே அஜாமிலனின் இளமை வாழ்க்கையில் இருந்தது என்றும் அதாவது அந்த அந்த கதையை சொல்றாங்க, அஜாமிலனுடைய கதையை சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுனால பாவம் செய்யக்கூடிய அந்த எண்ணமே நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத சொல்றாரு. சோ இந்த சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண உணர்வு பெறும் பொழுதே அது நீக்கக்கூடியதாகும். எந்த உணர்வுகள் இதெல்லாம் நீக்கப்பெறும், கிருஷ்ண உணர்வின் மூலமா. என்ன எதுக்கெடுத்தாலும் கிருஷ்ண உணர்வு கிருஷ்ண உணர்வு, அது உண்மைதான் இல்லையா? நாம எப்ப பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கமோ, அப்ப நமக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவரோட கனெக்ட் ஆயிடும். எப்போ நம்ம நம்ம வந்து வண்டியில போயிட்டு இருக்கோம், இல்ல வந்து ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தோம்னா உடனே நம்ம எப்பவும் உண்மையாலுமே பகவானுடைய நாமத்தை ஸ்ரத்தையா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா உடனே நமக்கு வந்து என்ன பண்ணுவோம், மனதளவுல இன்னைக்கு காலையில கிளாஸ்ல நம்ம அதை பார்த்தோமே, இந்த லீலையை பத்தி அவங்க சொன்னாங்களே, இந்த நாமத்தோட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே, அப்படின்லாம் நமக்கு வந்து உடனே அங்க கனெக்ட் ஆகும். சோ இங்க சைத்தன்ய மகாபிரபுவால் பரிந்துரைக்கப்பட்ட மகாமந்திரம் அதுதான் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதனை ஓதுவதனால் இந்த கிருஷ்ண உணர்வு எளிதாக நிறைவேற்றப்படும். சோ அதாவது ஒருவன் பக்தி தொண்டினை மேற்கொள்ளவில்லை என்றால் பாவ செயல்களின் அனைத்து பலன்களிலிருந்தும் 100 விழுக்காடு அவனால் தூய்மை பெற முடியாது. சோ பக்தி தொண்டு, நம்ம இந்த சாப்டரே வந்து தூய பக்தி தொண்டின் குணநலன்கள். சோ இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால மட்டும்தான் இந்த பாவ விளைவுகள்ல இருந்து வெளிவர முடியும். அதை எப்படி செய்யறது, நம்ம அந்த கிருஷ்ண உணர்வை அது தூண்டும். அந்த 9 விதமான பக்தி தொண்டு ஏதாவது ஒன்னையாவது எடுத்துட்டு நாம செய்யலாம். வேத சடங்குகளை செய்யறதுனாலயோ அல்லது ரஜகுணத்துல நாம தானம் செய்யறதுனாலயோ இல்ல தவங்கள் செய்யறதுனாலயோ வந்து நாம தற்காலிகமாக வேணா அதுல வந்து விடுதலை பெற முடியும் கிருஷ்ண உணர்வு இல்லாம. ஆனா கிருஷ்ண உணர்வில் இருந்து நாம அந்த செயல்களை செய்யும் போது அது முழுமையாக நம்மள அந்த கலங்கங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கின்றது. சோ ஏன்னா இப்ப அவங்க இது அந்த இதுல இருந்து தற்காலிகமாக விடுதலை பெற்றாலும் மீண்டும் அவங்க
பாவ செயல்களில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால கிருஷ்ண உணர்வுன்றது மிக முக்கியமான ஒன்று. அது எப்படி வளர்த்துக் கொள்வது? இந்த பக்தி தூண்டின் மூலமாக. அது எப்படி வளரும்? பக்தர்களுடைய சங்கம், பகவானுடைய அதீதமான கருணை. அவருடைய கருணை இல்லைன்னா ஒரு கணம் கூட நம்மளால, நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு இலை கூட நம்ம அசையாது பகவானுடைய கருணை இல்லைன்னா. அதனால இங்க பாக்குறோம், உதாரணமாக எல்லை மீறிய பாலியல் வாழ்க்கையில் ஈடுபட்ட ஒருவன் பாலியல் நோய்க்கு ஆளாகிய மருத்துவ சிகிச்சையினால் வேதனைப்பட நேரிடுகின்றது. உண்மைதான் இல்லையா? சோ நம்ம ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இப்ப நமக்கு எப்படி பசிச்சதுன்னா சாப்பிடுறோம், தண்ணி தாகம் எடுத்தா குடிக்கணும். அது போல கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்காக குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதற்குதான் ஒரு ரெகுலரைஸ்டு மேரிட் லைஃப், அதுக்காக தான் நமக்கு ஒரு கிரகஸ்த இல்லற வாழ்க்கை அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ நமக்கு இல்லற கிரகஸ்த பிரம்மச்சரியம்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி அந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அந்த மாதிரி உயர்ந்த நாட்கள்ல இருக்கும்போது அவங்க அந்த பாலுறவு இருக்கக்கூடாது, உடலுறவு இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். மாதாஜியும் பிரபுஜியும் எப்ப அந்த கிருஷ்ண உணர்வுல இருக்காங்களோ அப்ப இந்த தேவையற்ற தன்னுடைய புலனை திருப்தி செய்வதற்காக அப்படின்ற அந்த எண்ணம் இருக்காது ஆக்சுவலா அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு பிரபுபாதர், ஒரு ஒப்புமை சொல்லியிருக்காரு. அளவுக்கு அதிகமாக அவங்க அந்த பாலியல்ல ஈடுபடும் போது அதுக்கு உண்டான நோய்க்கு ஆளாகிறாங்க. பின்னர் அவன் அந்த நோயிலிருந்து சுகம் பெறுகின்றான். ஆயினும் அவனது உள்ளத்தில் உள்ள காம இச்சனை களைய முடியாமல் அவன் மீண்டும் அதே செயலில் ஈடுபட்டு அதே நோய்க்கு ஆளாகின்றான். திருப்பி திருப்பி அந்த இதுல மாட்டிக்கிறாங்க. ஆகவே மருத்துவ சிகிச்சை, இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் அடிக்கடி பிரபுபாதர் கோட் பண்ணுவார். இந்த ஒட்டகம் இருக்கு இல்லையா, ஒட்டகம் அது என்ன நினைச்சுக்கோமா, அந்த பாலைவனத்துல காட்டு அந்த முள்ளு செடிகளை அது அது மெல்லும் போது அதனால அதனுடைய நாக்குல அந்த முள்ளு செடி பட்டு ரத்தம் வருது. அது என்ன நினைச்சுக்கோ, இந்த செடியில இருந்துதான் தண்ணி வருதுன்னு நினைச்சிட்டு இன்னும் அதிகமாக அதை சாப்பிட ஆரம்பிச்சு. சோ அதுக்கு தெரியல, அது இன்னும் கஷ்டப்படுதுன்றது அதுக்கு தெரியல. அது போல நாம இந்த பௌதிகமான விஷயத்துல ரொம்ப ஆட்கொள்ளப்படுகின்றோம். அதுல வெளியில வர்றதுக்கு ஒரே கதி என்னன்னா பக்தி தொண்டு. சோ ஆனால் பாலியல் வாழ்க்கை வெறுக்கத்தக்கது என்று ஒருவன் புரிந்து கொள்ளாத வரையில் இது போன்ற தொடரும் துன்பத்திலிருந்து ஒருவனை காத்தல் அரிதாகும். அதுவும் ஒரு உடல் சார்ந்த ஒரு தேவை, அவ்வளவுதான். சோ அதை எப்போ உபயோகப்படுத்தணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம இதா இருக்கணும். அது போல் வேதங்கள் பரிந்துரைக்கும் வேள்வி சடங்குகள், தானம், தவம் போன்றவை ஒருவனை பாவம் செய்ய விடாது தற்காலிகமாக தடுக்கலாம். ஆனா மனதை தூய்மை அடையாத வரையில் ஒருவன் பாவ செயல்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்கின்றான். சோ இந்த மனசு எப்ப தூய்மை அடையும்? பக்தர்களுடைய சங்கத்திலிருந்து எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறதுனால மட்டும்தான் இது தூய்மை அடையும். சோ இதுல ஸ்ரீமத் பாகவதம் இது சார்ந்த ஒரு விளக்கம் என்ன அப்படின்னு பாக்குறோம். ஒரு குளத்தினில் இறங்கி ஒரு யானை நன்றாக குளிச்சுது, தன்னுடைய உடலை தூய்மை செஞ்சு கரைக்கு ஏறி வந்த உடனே மீண்டும் அந்த புழுதி எடுத்து தன்னுடைய தலையில போட்டுக்கு. ஏன் அப்படின்னா அதுதான் அந்த யானையோட சுபாவம். சோ அது போல கிருஷ்ண உணர்வில் பயிற்சி பெற ஒருவன் பாவ செயல்களுக்கான இச்சையிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற முடியாது. யோக முறைகளோ தத்துவார்த்த யூகங்களோ பலன் தரும் செயல்களோ பாவ இச்சின் விதைகளிலிருந்து ஒருவனை காப்பது கிடையாது. பக்தி தொண்டுல ஈடுபடுறதுனால மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். கிருஷ்ண உணர்ச்சியை பெறாத வரைக்கும் அவங்களால பாத்தீங்கன்னா முற்றிலும் இந்த மாதிரியான இச்சைகள்ல இருந்து விடுபட முடியாது. சோ இங்க இன்னொரு இது 22வது அத்தியாயம் ஸ்லோகம் 39 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்றார். சனத்குமாரர் சொல்றாங்க, அன்பிற்குரிய மன்னனே, ஒரு மனிதனிடமுள்ள ஆணவம் மிகவும் வலிமை உடையதாகும். அது ஒருவனை உலக வாழ்க்கையில் உறுதியான கயிற்றால் கட்டியது போல் வைத்திருக்கின்றது. அந்த உறுதிமிக்க கயிற்றின் முடிச்சை கிருஷ்ண உணர்வில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பக்தர்களால் மட்டுமே எளிதில் துண்டிக்க முடியும். இல்லைன்னா இது ஒரு பெரிய சம்சார சாகரம். நான், எனது அந்த அகங்காரம், மமகாரம், பொய்யான ஒரு அகங்காரம், என்னோட சார்ந்தது, என் சமூகம் என்னுடையது அப்படின்ற அந்த இது பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையுடையது. அந்த ஆணவம் ரொம்ப வலிமையுடையது. அதனுடைய பலன் என்ன ஆகுது? நான் மீண்டும் மீண்டும் இந்த பௌதிக லோகத்துல பிறக்கின்றேன். சோ அதை எப்படி வெட்டுறது அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வினால் மட்டும்தான். சோ கிருஷ்ண உணர்வில் இன்றி மகா யோகிகளாக வர முயல்பவர்களோ அல்லது வேள்வி சடங்குகளில் சிறந்தவர்களாகவோ பக்தர்களை போல பயிற்சி பெற முடியாது. சோ இங்க கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்றத பார்ப்போம். அடுத்த பேஜ் போயிருங்க மாதாஜி. சோ இங்க ஆணவத்தின் உறுதியான முடிச்சிலிருந்து விடுபடவும் உலகியல் செயல்களை செய்யாது இருக்கவும்
கிருஷ்ண உணர்வு செயல்களில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வது ஒவ்வொருவருடைய கடமை. சோ இந்த கிருஷ்ண உணர்வு செயல்கள்ல எல்லாமே நம்மளால இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த உணர்வை எப்படி வளர்த்துக் கொள்வது? தூய பக்தி தொண்டி மூலமாக. சோ இந்த ஆணவத்தோட உறுதியான முடிச்சு அறியாமையினால ஏற்படுகின்றது. நான் எனதுன்னு சொல்றேனே, என்னுடையது எது? இங்க எல்லாமே பகவானுடைய ஈஷாவாசம் இதம் சர்வம், எல்லாமே பகவானுடைய அம்சம். இதுல நான் வந்துட்டு என்னுடையதுன்னு எப்படி நான் வந்து பம்பாடிங் பண்ண முடியும் இல்லையா? சோ அதனால தன்னுடைய அடையாளத்தின் அறியாமை உடையவனாக இருக்கும் வரையில் அவன் தவறான செய்கைக்கு ஆளாகி உலகியல் மாசில் சிக்கிக் கொள்கின்றான். நம்மளுடைய உண்மையான நிலை என்ன? தாசானு தாசானு தாசன், கிருஷ்ணருடைய சேவகனுக்கும் சேவகனுக்கும் சேவகன். அதுதான் உண்மையான அகங்காரம். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நான் ஒரு பெரிய ஆள், நான் என்னுடையது அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிறோம். நான் தான் அனுபவிக்கணும் எல்லாத்தையும் அப்படின்னு. சோ அது வந்து தவறான ஒன்று. அது என்னது? எது உண்மை எது பொய்ன்றது தெரிஞ்சிச்சு. ஆனா பொய்ய வந்து நான் உண்மையா நினைச்சுட்டு இருக்கேன். சோ இந்த தேகாபிமானம், இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஆனா ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் என்னை விட்டு போயிடும் இல்லையா? நான் நினைச்சுட்டு இருக்கேன் என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தை, இவங்கதான் என்ன பாத்துக்குவாங்க. ஒரு காலகட்டத்துல நானும் அவங்களை விட்டுட்டு போயிடுவேன். இது கண்டிப்பா நடக்கதான் போகுது, நிதர்சனமான உண்மை. அப்போ எது வந்து நிலைச்சிருக்கக்கூடியது? அந்த கிருஷ்ண உணர்வு. பகவானுடைய கருணையினால எனக்கு இந்த குடும்பம் கிடைச்சிருக்கு, என்னுடைய கணவர் கிடைச்சிருக்காரு, என்னுடைய குழந்தைகள் கிடைச்சிருக்காங்க. அப்போ அவங்களையும் கிருஷ்ண உணர்வுல மேல கொண்டு வர்றதுக்கு நாம முயற்சி செய்யணும். சோ இப்படித்தான் நம்ம அந்த எல்லாமே வந்து கிருஷ்ண உணர்வுல செய்யணுமே தவிர்த்து நான் அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு பொய் அகங்காரத்துல இருந்தோம் அப்படின்னாக்கா நாம மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சியில ஆட்கொள்ளப்படுறோம். நம்ம எப்படி வந்து ஒரு ராஜா வந்து தன்னுடைய மனைவி மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அப்ப மரணிக்கும் தருவாயிலும் அந்த மனைவியை நினைச்சிட்டு இருந்தாலும் அடுத்த பிறவில அவர் வந்து ஒரு பெண்ணாக பிறக்கின்றார். சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பரத மகாராஜர் உயர்ந்த ஒரு அரசர், வானப்பிரஸ்த நிலைக்கு போய் எல்லா அரசாங்கத்தை எல்லாத்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்துட்டாரு. ஆனா காட்டுக்கு போய் வானப்பிரஸ்த நிலையில அவர் வந்து தியானம் பண்ணும்போது மானை பார்த்து மானுடைய அந்த குட்டி மேல இறக்கப்பட்டு அதையே நினைச்சிட்டு இருந்தனால அடுத்த பிறவி மானாக பிறக்கிறார். ஓஹோ, எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோன்ட்டு என்ன பண்றார்? மீண்டும் அந்த பக்தர்களுடைய சங்கத்துல அந்த குடிலேயே சுத்தி சுத்தி வந்து அடுத்த பிறவி அவர் கிடைக்கிறது. இதுலயாச்சும் நான் கண்டிப்பா என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு செய்தே ஆக வேண்டும், திருப்பி நான் வீழ்ச்சி அடையக்கூடாது அப்படின்னுட்டு அந்த அப்ப அவருடைய உறவு பெற்றோர்களை தவிர்த்து மத்தவங்க எல்லாரும் அவரை கிண்டல் கேலி பண்றாங்க. ஆனால் அவர் எதையுமே காதுல வாங்கிக்கவே இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட பித்தனை போலதான் இருக்காரு. அதனாலதான் அவர் வந்து ஒரு ஜடமாட்டா இருக்கிறதுனால ஜடபரதர் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து யாரு என்ன கிண்டல் கேலி செய்தாலும் அதை பொருட்படுத்துவதே இல்லை. யாரும் அவங்களை கவனிக்கிறது இல்லை. இவர் தனியா சாப்பிடணும், அந்த உடலை மெயின்டைன் பண்ணுன்றதுக்காக அவர் எந்த விஷயங்களும் தனியா ஒரு எல்லாம் செய்யல. யாராவது கொடுத்தா எதுனா சாப்பிடுவார். அது வந்து ரொம்ப பழையதாக இருந்தாலும் ரொம்ப இது பண்றதாக இருந்தாலும் தேவைப்பட்ட அவர் சாப்பிடுவார், இல்லைன்னா இல்லை. ஆனா எப்ப வந்து ரகுகுண அரசன் அந்த காட்டு வழியாக சாங்கிய தத்துவத்தை தெரிந்து கொள்ள, ஆத்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக ரிஷியை பாக்குறதுக்காக போறார். அந்த வழியில வரும்போது இவர் அந்த உயர்ந்த ஞானத்தை எல்லாம் எடுத்து சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இந்த நான் என்னுடையது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே அது வந்து ஒரு அறியாமை. அதே சமயத்துல ஓகே, அப்போ நான் வந்து ஃபேமிலி எல்லாம் என்னோடது இல்லையா, அப்ப நான் வந்து அந்த மாதிரியான தவறான நிலைக்கும் போகக்கூடாது. பகவானுடைய கருணையினால எனக்கு இந்த குடும்பம் கிடைச்சிருக்கு. அப்ப என்னுடைய கடமை என்ன நிலையில இருந்து நான் செய்யணுமோ அதை செய்யணும். அதே சமயத்துல இது மேல ரொம்ப பற்றுதலாவும் இருக்கக்கூடாது. எப்படி வந்து திருதராஷ்டிரர் தன்னுடைய மகன் தவறு செய்யறான்னு தெரிஞ்சுமே வந்து அதுல வந்து ரொம்ப அவருக்கு சப்போர்ட் பண்ணார். அந்த மாதிரி ஒரு கண்மூடித்தனமான அன்பும் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல அர்ஜுனன் இவங்க கிட்ட எல்லாம் இவங்கதான் வந்து அக்கிரமக்காரன்னு தெரிஞ்சிச்சு, இவங்க கிட்ட எல்லாம் போர் புரிஞ்சு அதுல என்ன எனக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது? அது ஒரு பாவம் பிடிச்சவங்களை கொல்றதுனால எனக்கு தான் பாவம் வந்து சேரும். இதுக்கு பதிலா நான் என்ன பண்ணலாம்? இவங்க கிட்ட பிக்ஷை எடுத்து நான் இறந்துடலாம், நான் போறேன் இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றார்? நீ ஒரு சத்திரியன், சத்திரியனுக்கு உண்டான கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் என்னாதே அப்படின்றாரு. அதனுடைய விளைவுகள் மேல உனக்கு பற்று வரக்கூடாது அப்படின்னு. சோ நமக்கு பகவானுடைய கருணையினால இந்த ஃபேமிலி கிடைச்சிருக்கு. சோ நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில இருந்து அந்த குடும்பத்துக்கு என்னுடைய கடமை என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதே சமயத்துல அதை எப்படி செய்யணும்? கிருஷ்ண உணர்வு, பகவானுடைய கருணையினால இந்த குடும்பம் கிடைச்சிருக்கு, இவங்களையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கிருஷ்ண உணர்வுல கொண்டு வரணும். அதே சமயத்துல திருதராஷ்டிரன் போலவும் நம்ம இருக்கக்கூடாது.
ஸோ அதை நம்ம வந்து ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நான் அப்படின்ற அந்த அறியாமையில இருக்கிறதுனால அவங்களால மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சியில அவங்க மாட்டிக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜடபரதர் அந்த மானையை நினைச்சிட்டு இருந்தார், அப்ப மானா பிறக்கிறார். அப்போ அந்த தேகாபிமானம். அடுத்த பிறகுல என்ன பண்ணார்? இல்லவே இல்லை, பகவான் தான் எனக்கு கதி அப்படின்னு அவர் என்ன பண்ண ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அந்த கிருஷ்ண உணர்வுல இருந்து அடுத்த பிறவில அவருக்கு மோட்சம் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க அறியாமையுடையவனாக இருக்கும் வரையில் அவன் தவறான செயல்களுக்கு ஆளாகி உலகியல் மாசில் சிக்கிக் கொள்றது உறுதி. சோ உண்மையான ஞானம் பற்றிய அறியாமை கூட கிருஷ்ண உணர்வினால் நீக்கப்படுகின்றது. சோ இந்த அறியாமை எப்போ நீங்குது அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வினால மட்டும்தான். அததான் பத்ம புராணம் சொல்லுது. என்னது? கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் தூய பக்தி தொண்டு உயர்ந்த ஞானம். இந்த ஆசையினால உண்டாகக்கூடிய பாவ பாம்புகள் அனைத்தையும் அடிக்கின்ற எரியும் காட்டுத்தீ போன்றதாகும் இந்த கிருஷ்ண பக்தி தொண்டு. இந்த உதாரணம், காட்டில் தீப்பற்றி கொள்ளும் போது அதுல இருக்கக்கூடிய அனைத்து பாம்புகளும் வந்து இறந்து போகுது. இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த அர்ஜுனன் வந்து அக்னி தேவருக்காக அந்த காட்டையே வந்து அவருக்கு வந்து பலி கொடுக்குறாரு. அந்த அப்போ அதுல வந்து அந்த பாம்புகள் எல்லாம் வந்து இறந்து போறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ எப்படி ஒரு காடு எரிஞ்சிச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளும் அழிஞ்சு போகுது, அது போல கிருஷ்ண பக்தி செய்யும் போது நம்மளுடைய முந்தைய பலன், இப்ப இருக்க பலன், எல்லா பாவ செயல்களும் அழிந்து விடுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ காடுகளில் ஏராளமான பாம்புகள் நிலத்திலும் புற்றுகளிலும் இருக்கு. தீப்பற்றி கொண்டால் அந்த தீ நிலத்தில் கிடக்கும் காய்ந்த சருகுகள், குச்சிகள், எல்லா ஜீவராசிகளும் அங்க எரிக்கப்படுது. அதுல பாம்புகளும் பாதிக்கப்படுகின்றன. 4 கால்களை உடைய விலங்குகள் தப்பி ஓடுகின்றன, அல்லது குறைந்தபட்சம் தப்பியோட முயற்சியாவது பண்ணுது. ஆனா பாம்புகளும் அங்கேயே கொல்லப்படுங்க. அது போல கிருஷ்ண உணர்வு என்னும் வலிமையுடைய தீயினால் அறியாமை என்னும் பாம்புகள் அனைத்தும் உடனே கொல்லப்படுகின்றன. சோ நம்மளுக்கு வந்து எப்படி இந்த பக்தி தொண்டு என்ன நிலைக்கு நம்மளை கொண்டு போகுதுன்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய பிறப்பு இறப்பு சுழற்சியை முடிச்சு வைக்கக்கூடியது அது ஒன்னாதாக இருக்கும். நம்மளுடைய அறியாமையை அகற்றக்கூடிய ஒன்று இந்த தூய பக்தி தொண்டு. நம்மளுடைய முந்தைய கர்ம வினைகளை எல்லாம் அகற்றக்கூடிய ஒண்ணு எது அப்படின்னாக்கா இது கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வந்து நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நிறைய இன்டராக்ஷன் வந்து உங்க கூட பண்ண முடியல, ஏன்னா 19 அத்தியாயம் இருக்கிறதுனால முடிக்கணும் அப்படின்ற ப்ரெஷர். ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் என்னோட கிளாஸ் சார்ந்ததுன்னா கேட்கலாம். பசுக்களை பராமரிப்பு அந்த வம்சம் பேரு சொன்னீங்க பிரபு? பசுக்களை பராமரிப்பவர் அந்த முழுக்க முழுக்க அதுக்கே தொண்டு செய்பவர் ஒரு வம்சம் சொன்னீங்க, அந்த பேர் என்ன மாதிரி? அந்த அரசர் தானே. ஒரே ஒரு நிமிஷம் கையில தான் வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம். அடுத்த சாப்டர் 9வது ஸ்கந்தம். ஒரு நிமிஷம். புருஷத்ரா 9வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 14வது ஸ்லோகம். அந்த அரசர் பேர் வந்து புருஷத்ரா. நன்றி மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த கடைசியில வந்து என்ன பண்றாரு, அந்த வனத்துல புகுந்து அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த காட்டு தீயில அவர் போயிடுறாரு. நீங்க பார்க்கலாம் 9வது ஸ்கந்தம் 2வது அத்தியாயம் 14வது ஸ்லோகத்துல அவர் எப்படி தன்னுடைய உடலை எரிச்சுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 9வது ஸ்லோகத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பாவம் வந்து அறியாம செஞ்சிருக்கிறாரு. ஆனா அவருக்கு கொடுத்த தண்டனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அவர் ஏன் நமக்கு தோணும் இல்லையா, ஒரு பெரிய ராஜரிஷி அவர் எப்படி இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தாரு? ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையவே அந்த பசுக்கள் பராமரிக்கிறதுக்காக கொடுத்த ஒரு அரசர் அவருக்கு இவ்வளவு பெரிய தண்டனை அவர் பண்ணினது வந்து ரொம்ப அதிகமானது. ஏன் அப்படின்னா இவர் ஏற்கனவே அந்த பௌதிகமான விஷயங்கள்ல இருந்ததுனால, ஒரு இதா இருந்ததுனால அதனுடைய பலன் அந்த அரசர்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து என்ன பண்றது, அவங்களுடைய கர்மங்களை போக்குறதுக்கு உதவினதுடைய பலன் வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள்? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஸ்வர்ணா மாதாஜி இருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி இருக்கேன். ஓகே மாதாஜி. மாதாஜி நம்ம இந்த குரூப்ல வந்து எத்தனை பேர் வந்து 16 மாலைகள் ஜபம் பண்றாங்க?
அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இது டோட்டல் ஸ்ட்ரென்த் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆஹ் இந்த குரு ஆசிரிய ஃபார்ம் எல்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா? தாரணி மாதாஜி வந்து கிளாஸ் கொடுப்பாங்க நடுவுல. நான் இருந்தாலும் ஓகே. முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து தீட்சை அப்படின்றது ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? நம்ம குரு சீட பரம்பரையில இணையப்படுறது வந்து இந்த தீட்சைன்ற ப்ராசஸ் மூலமா தான். அதுக்கு முன்னாடி நம்மள தயார்படுத்திக்கணும். நம்ம வந்து உடனே எல்லாத்தையும் வேக வேகமா பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. முதல்ல இந்த 16 மாலைகள் ஜபம் பண்ணணும். 4 ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஏகாதசி விரதம் இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு நம்ம அதிகமான மந்திர ஜபங்கள் பண்ணணும். அதிகமான சுற்றுகள் பண்ணணும். குறைஞ்சது 20வது பண்ணணும். சோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு குரு கிட்ட வந்து நம்ம சரணாகதி எடுத்துக்கிறது. சோ இத பத்தின டீடைல்டு கிளாஸ் கொடுப்பாங்க. நம்ம குரூப்ல யாராவது ஆல்ரெடி தீட்சை எடுத்தவங்க இருக்காங்களா? தீட்சை ஆல்ரெடி எடுத்துட்டாங்க, ஹரிநாம தீட்சை எடுத்துட்டாங்கன்னா பிராமணிகள் தீட்சை எடுக்கிறதுக்கு யாராவது விருப்பம் இருக்கா? நான் வந்து ஷெல்டர் ஃபார்ம் எடுத்துக்கிறேன், குருவோட சரணாகதி எடுத்துக்கிறேன். அது ஒரு 6 மாசம் நீங்க வந்து இப்ப எல்லாருமே 6 மாசம் ஆயிடுச்சு. சோ நீங்க வந்து ஒரு 16 மாலைகள் ஜபம் பண்ண தயாராயிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்க குருவோட அந்த ஷெல்டர் எடுத்துக்கலாம். சரணாகதி எடுத்துட்டு அடுத்த 6 மாசம் தொடர்ந்து நம்ம அதை பிராக்டிஸ் பண்ணணும். 16 மாலைகளை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப நமக்கு வந்து இனிஷியேஷனுக்கு உண்டான ப்ராசஸ் நம்ம வந்து தயார் பண்ணலாம் நம்மளே. யாருக்காவது வில்லிங் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க ஸ்வர்ண மாதா கிட்ட சொல்லுங்க. அவங்க ஃபர்தரா எஸ்கலேட் பண்ணுவாங்க. சரிங்களா? நான் எல்லாருக்கும் தனியா கேட்கிறேன் மாதாஜி. நீங்க அப்புறமா ஃபாலோ தனியா பண்ணி இது உங்களுக்கு பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்றேன். சோ எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் உங்களுடைய சாண்டிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்க. நிறைய இது பண்ணிக்கோங்க. மாதாஜிட்டு நான் சொன்னேன், உங்களுக்குன்னு தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுல எல்லாருமே வந்து எத்தனை மாலைகள் ஜபம் பண்றீங்க உங்களுக்குன்னு தனியா. சோ எப்போ எந்த டைம் உங்க எல்லாருக்கும் ஏன்னா நீங்க ஒரு ஒரு L3யோட ஃபுல் பேட்ச் இல்லையா? ஆக்சுவலா நீங்க 2 பேட்ச் 59 60 61 2 பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல 59 60 2 பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. சோ உங்க எல்லாருக்கும் எது கன்வீனியன்டான டைம்னு பார்த்துட்டு இதுல இருக்க அத்தனை பேரும் அப்படியே L4 போகணும். உங்களோட பிரசன்டேஷன் இருக்கும் L4ல, L5ல பக்தி சாஸ்திரி. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாவே பண்ணலாம். நல்லா புரிஞ்சுட்டு, ஏன்னா ஒன்ஸ் ஏறிட்டு திருப்பி நம்ம இறங்கக்கூடாது. அதனால பிலாசபி எல்லாம் புரிஞ்சுட்டு நான் இதுல எப்படி என்ன தயார்படுத்திக்கன்னு தெரிஞ்சுட்டு என்னால அதுல ஃபிட் ஆக முடியுதான்னு பார்த்துட்டு இட் வில் டேக் டைம். ஆனா கண்டிப்பா நம்மளால முடியும். நமக்கு பிரபுபாத் ரொம்ப எளிமையா 16 மாலை ஜபம் பண்றது மட்டும்தான் கொடுத்திருக்காரு. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோன்றது தேவையே கிடையாது. ஆனா பிரபுபாதர்கிட்ட சரணாகதி எடுத்த உடனே நாம அதுக்கப்புறம் எப்படி நம்மள இம்ப்ரவைஸ் பண்றோம்ன்றது ரொம்ப முக்கியம். அதனால நீங்க டைம் எடுத்துட்டு எல்லாரும் யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ண சொன்னேன் நான் ஸ்வர்ண மாதாஜிட்ட. கிரியேட் பண்ணிட்டு எல்லாரும் எப்போ உங்களுக்கு டைமிங் சூட் ஆகுதோ 40 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஜூம் கிடைக்கும். ஸோ எல்லாரும் சேர்ந்து சாண்டிங் பண்ண பாருங்க. பண்ணிட்டு அதுல கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ண பாருங்க. எல்லாரும் 16 மாலைக்கு உயரணும். இந்த 19 சாப்டர் முடிக்கிறதுக்குள்ள 16 மாலைகள் ஜபம் பண்ணணும் எல்லாருமே. அது எப்படின்னு பாருங்க. மற்றபடி டெம்பிளோட ரெகுலர் ப்ரோக்ராம் உங்களுக்கு தெரியும். காலையில 3:30 மணில இருந்து நம்மளுடைய சாண்டிங் குரூப் தனியா பண்றாங்க. அதுலயும் L5ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பண்றாங்க. யாராருக்கெல்லாம் முடியுமோ அவங்க ஜாயின் பண்ணலாம். அதுக்காக உடலை வருத்திட்டு வீட்டுல இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யாம பக்தி பண்றேன், கிளாஸ் அட்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வருத்தக்கூடாது. இல்லைன்னா அது நம்மளுடைய இஸ்கான் மேல நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் வந்துடும். அது கூடவே கூடாது. அதை நீங்க கிளியரா பாத்துக்கணும். சரிங்களா? ரெண்டத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா பாத்துக்கலாம். பொறுமையா நம்ம முன்னேறலாம். ஒன்னும் அர்ஜென்ட் இல்லை. ஆனா நம்ம முன்னேறதுக்கு முயற்சி பண்ணணும். வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. ஏகாதசி நாளைக்கா நாளை மறுநாள் மாதாஜி? குரூப்ல உங்களுக்கு மெசேஜ் வரும் பிரபு, கவலைப்படாதீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டனன்ஸுக்கு சேட்ல எப்பவும் போல நேமும் நம்பரும் இன்னைக்கு போடுறதாங்க மாதாஜி? மாதாஜி எடுத்திருப்பாங்களே ஸ்வர்ணா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் இது எடுத்துட்டீங்களா மாதாஜி? நான் எடுத்துட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே. மாதாஜிக்கு ஒரு ஐடியா இருக்கும் மாதாஜி. ஏன்னா இப்ப ரெகுலரா வர ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? சோ அவங்க வச்சிருப்பாங்க. அதனால போட்டுருவாங்க. சாஸ்வதி மாதாஜி, மோகன சுந்தரம் பிரபு 2 பேர் வருவாங்க மாதாஜி. அந்த லிங்க் பாத்துக்கங்க. நான் அப்டேட் பண்ணிட்டேன் மாதாஜி லாஸ்ட் கிளாஸ்லயே. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஓகே, வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? பிரபுக்கு ஏகதேஷ் மெசேஜ் வந்துரும் பிரபு குரூப்ல, நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கலாம். வைண்ட் அப் பண்ணிக்கலாம். மணி 10:09 ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. 9 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன், மன்னிக்கணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யேஷ கிருபா சிந்துபே வச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேभ्यो நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வைண்ட் அப் பண்றேன். நாளானைக்கு பார்க்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. நாளானைக்கு இல்ல, இப்போ நம்ம மண்டே பார்ப்போம் இல்லையா? திங்கட்கிழமை மண்டே பார்ப்போம். மாதாஜி. நீங்களும் ஹரே கொஞ்சம் கிருஷ்ணா. படிச்சுட்டு வாங்க. சாஃப்ட் காப்பி குரூப்ல போட்டிருக்காங்க, நீங்க படிச்சுட்டு வாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் கடகடன் போக பார்க்கலாம், வேகமா போக பார்க்கலாம். அப்பதான் நீங்க லலிதா மாதாஜோட குரூப்ல போறதுக்கு நம்ம சரியா இருக்கும். பாருங்க, யாரெல்லாம் இல்ல நான் இந்த குரூப்ல நான் பக்தி சாஸ்திரி ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க பண்ணிக்கலாம். இதையும் நான் மேனேஜ் பண்ணி என்னால பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணிக்கங்க. ஆனா குறைஞ்சது 16 மாலை ஜபம் இருந்தா நீங்க பக்தி சாஸ்திரி ஜாயின் பண்றது நல்லது. அது இல்லாம ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, இது பௌதிகமான விஷயம் இல்ல, இது இட் வில் டேக் டைம். இவ்வளவு நாள் நம்ம அத்தனை வருஷம் நம்ம கூட இருந்த அந்த பிஹேவியர் கேரக்டர் மாடிஃபை பண்றது கொஞ்சம் கஷ்டம். இட் வில் டேக் டைம். சோ நமக்கு ஒரே இதுதான் கொடுத்திருக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, 16 மாலை ஜபம் பண்றது. இல்ல நான் இன்னும் நான்வெஜ் இதெல்லாம் விடல, பரவாயில்ல. 16 மாலை ஜபம் பண்றீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விட்டு போயிடும். சோ பக்தி சாஸ்திரி பண்றதுக்கு அது பேசிக் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. நீங்க அது ஓகே அப்படின்னா நீங்க போங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் ஹரே வைண்ட் அப் கிருஷ்ணா. பண்ற மாதிரி